நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது டைகர் ஃபால்ஸ் தான். ஆனால் எல்லோரும் குளிச்சிட்ருக்குறாங்க. ஸோ தயவு செஞ்சு யாரும் டைகர் ஃபால்ஸு சின்ன ஃபால்ஸ் தான் இந்த மாதிரி தண்ணி விழும்போது போய் குளிக்கலாம்னு சொல்லி யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணாங்க. பிகாஸ் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது தண்ணி பார்த்தீங்களா, மண் எல்லாம் கலந்து அந்த மாதிரி வருது. ஸோ இதில் நிறையா பாம்பு, கல், கட்டை அந்த மாதிரி எதுனாலும் வரலாம். அது உங்களுக்கு தான் பாதிப்பு. ஸோ இந்த மாதிரி வெள்ளம் டைமில் போய் குளிக்கிறது தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள்.